Hi students, நான் VETREE tuition centre இருந்து கல்யாணகுமார் பேசுகிறேன். ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா 12th செகண்ட் மிட்டம்க்கு தேவைப்படக்கூடிய இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் ஃபுல்லாக போட்டுருக்கோம். ஸோ ஏற்கனவே யூனிட் 7 ஃபிசிக்ஸில் போட்டோம். நம்ம இந்த வீடியோவில் நம்ம 12th ஃபிசிக்ஸில் யூனிட் 8 டுவல் நேச்சர் ஆஃப் ரேடியேஷன் மேட்டர் அதில் இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் தான் பார்க்க போகிறோம். சரிங்களா ஸ்டூடெண்ட்ஸ்? ஸோ நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணி கிளிக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். சரியா? ஃபஸ்ட்டு 2 மார்க் பார்க்கலாம். 2 மார்க்கை பொறுத்த வரைக்கும் நான் ரெட் கலரில் மார்க் பண்ணுறேன் ஸ்டூடெண்ட்ஸ். சரிங்களா? ஸோ என்னென்ன கொஷின்? டிஃபைன் ஒர்க் ஃபங்க்ஷன் ஆஃப் எ மெட்டல். சரியா? இது ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின், நாட் ஓன்லி ஃபார் செகண்ட் மிட்டம், அனுவல் எக்ஸாமுக்கே இது ரொம்ப முக்கியமான கொஷின் தான். சரிங்களா? அடுத்து ஃபோட்டோ எலக்ட்ரிக் எஃபெக்ட், இதுவும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு கொஷின். சரிங்களா ஸ்டூடெண்ட்ஸ்? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 6th கொஸ்டின், ஹவ் வில் யூ டிஃபைன் த த்ரெஷோல்டு ஃப்ரீக்வன்சி. சரிங்களா? ஸோ இதுவும் ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின் தான். சரிங்களா? அதாவது நம்ம கொடுக்குறது எல்லாமே இம்பார்ட்டன்ட் கொஷின் தான், அதில் நான் அந்த மார்க் பண்ணுறது ரொம்பவே இம்பார்ட்டன்ட் கொஷின். சரியா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ், வாட் இஸ் ஃபோட்டோசெல், மென்ஷன் த டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ஃபோட்டோசெல். சரியா? இது ஒரு ரொம்ப முக்கியமான கொஷின். அடுத்து 9th கொஷின், ஸ்டேட் டி ப்ராக்லி ஹைப்போதெசிஸ். சரிங்களா? ஸோ இது வெரி வெரி இம்பார்ட்டன்ட் நம்ம சொல்லலாம். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 10th கொஷின், why we not see wave properties of a baseball அப்படின்னு சொல்லி கேட்டுக்கோங்க. சரிங்களா? இது கொஞ்சம் நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான கொஷின் வேறு. ஸோ அடுத்து 11th கொஷின் பார்த்தீங்கன்னா, a proton and an electron have same kinetic energy. சரிங்களா? ஸோ இது ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின். அடுத்து வந்து 13th கொஷின், அண்ட் எலக்ட்ரான் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இது ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின். அடுத்து 14th கொஷின், ஸ்டாப்பிங் பொட்டன்ஷியல். அடுத்து 17th கொஷின். சரிங்களா ஸ்டூடெண்ட்ஸ்? ஸோ வாட் இஸ் பிரம்ஸ்ட்ராங். சரிங்களா? பிரம்ஸ்ட்ராங் லங்னு வரும். சரிங்களா? ஸோ இது ஒரு வெரி வெரி இம்பார்ட்டன்ட் கொஷின் ஸ்டூடெண்ட்ஸ். சரிங்களா? அப்போ 2 மார்க்கை பொறுத்த வரைக்கும் என்னென்ன கொஷின் பார்த்துடலாம். 2 மார்க்கை பொறுத்த வரைக்கும் 2, 3, 6, 7, 9, 10, 11, 13, 14 and 17. சரிங்களா? அடுத்து பாருங்கள் ஸ்டூடெண்ட்ஸ், இதுவே 5 மார்க்கில் என்னென்ன கொஷின், 3 மார்க்கில் என்னென்ன கொஷின் பார்த்துக்கலாம். இதுக்கு நம்ம வேறு கலர் யூஸ் பண்ணலாம், க்ரீன் கலர் யூஸ் பண்ணிடலாமா? ரைட், பாருங்கள் ஸ்டூடெண்ட்ஸ். ஸோ இதில் 5th கொஷின், லிஸ்ட் அவுட் த லா ஆஃப் ஃபோட்டோ எலக்ட்ரிக் எஃபெக்ட். இது ஒரு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஷின். சரிங்களா? அனுவல் எக்ஸாம்லேயே கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து பாருங்கள் 10th கொஷின், கிவ் கன்ஸ்ட்ரக்ஷன் அண்ட் ஒர்க்கிங் ஆஃப் ஃபோட்டோ எமிசிவ் செல். சரிங்களா? இது ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 11th கொஷின், டிரைவ் அண்ட் எக்ஸ்பிரஷன் ஃபார் டி ப்ரோக்லி வேவ் லென்த். ரைட்டா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 14th கொஷின், லிஸ்ட் அவுட் த கேரக்டரிஸ்டிக்ஸ் ஆஃப் ஃபோட்டோன்ஸ். இது ஒரு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஷின். அடுத்து 15th கொஷின், கிவ் த அப்ளிகேஷன்ஸ் ஆஃப் ஃபோட்டோஸ். இதுவும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான கொஷின். சரிங்களா? அப்போ 3 மார்க்கை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்னென்ன கொஷின் இம்பார்ட்டன்ட் பார்த்துக்கலாம். 5, 10, 11, 14 and 15. சரிங்களா? இது ஃபுல்லாக தேர்ட் இதில் இருக்குது. ரைட்? அடுத்து 5 மார்க்கை பொறுத்த வரைக்கும் என்ன கலர் எடுத்துக்கலாம்? பிளாக் கலர் எடுத்துக்கலாமா? ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், 5 மார்க்கை பொறுத்த வரைக்கும் 3rd கொஷின், எக்ஸ்பிளைன் த எஃபெக்ட் ஆஃப் பொட்டன்ஷியல் டிஃப்ரென்ஸ். சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா 8th கொஷின், இது 8th கொஷின், இது ஒரு 5 மார்க் கொஷின். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 12th, briefly explain the principle of working of electron microscope. சரியா? ஸோ இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ் 13th கொஷின், டிஸ்கிரைப் ப்ரீஃப்லி டேவிசன் ஜெர்மன் எக்ஸ்பெரிமெண்ட். சரியா? இதுவும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஷின். ஸோ 5 மார்க்கை பொறுத்த வரைக்கும் என்னென்ன கொஷின் இருக்குன்னு பாருங்கள். 3, 8, 12 and 13. சரிங்களா ஸ்டூடெண்ட்ஸ்? ஸோ இதெல்லாம் 5 மார்க்கில் இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் கொஷின். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா 3rd இதில் தான் இருக்குது. ரைட் ஸ்டூடெண்ட்ஸ்? ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், ஸோ இதோட நம்ம வீடியோ முடிச்சுப்போம். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் தாராளமாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோச்சுக்கு சந்திப்போம். நன்றி, வணக்கம், பாய்.